கிச்சனில் தேவைப்படாதுன்னு தூக்கி போடுற இந்த வெங்காயத்தோலை வச்சு சூப்பரான ஒரு ஹேர் கண்டிஷனர், அதுவும் 3 பொருட்களை வச்சு 0 கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு க்ளீனான கிண்ணத்தில் தேவையான அளவுக்கு காஞ்ச செம்பருத்தி பூ, ஒரு கையளவுக்கு வெங்காயத்தோலை சுடு தண்ணியில் 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சிருங்க. இந்த ஹேர் கண்டிஷனருக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற பேஸ் பாதாம் பிசின், இதையுமே ஓவர் நைட் ஒரு க்ளீனான கிண்ணத்தில் சோக் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு காலையில் எக்ஸ்பேண்ட் ஆகி வந்துடும். இப்போ ஒரு க்ளீனான மிக்ஸி ஜாரில் நம்ம ஊற வச்ச வெங்காயத்தோல், செம்பருத்தி கூடவே ஊற வச்ச பாதாம் பிசின் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு மூடி அளவுக்கு பயோ என்சைம் மட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்ககிட்ட பயோ என்சைம் இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு 1 மாதத்துக்கு யூஸ் பண்ணலாம். மெயின்ஹா பொட்டிக்லேருந்து 3 மந்த்ஸாக நான் ஒரு அண்டர் ஐ ரோல் ஆன் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட இருக்க வுடன் கோம், ஹேண்ட்மேட் சோப், ஹேர் ஆயில் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். அவங்க பேஜை கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் இருக்கும். 3 மந்த்ஸ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நல்ல சேஞ்சஸ் இருக்குது. உங்களுக்கு நீட் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை